கோடான கோடி தமிழ் உள்ளங்களுக்கு வணக்கம். வெல்கம் டு PackTamil. இது உங்கள் ஃபேவரட் ஷோ நான் தான்டா. நான் உங்கள் நிஷாந்த். லாஸ்ட் வீக் கமல் சாருக்கு ஒரு ட்ரிபியூட் ஒன்று போட்டிருந்தோம். அதில் கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய படம் விட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக கமல் சாருக்கு நாங்கள் 2 பார்ட்டாக வீடியோஸ் விட்டுருந்தோம். சில பேர் ஃபஸ்ட்டு பார்ட் மட்டும் பார்த்துட்டு செகண்ட் பார்ட்டில் இருக்கிற படத்தையும் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அப்படி பார்க்காதவங்களுக்கு 2 லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். அப்படி 2 பார்ட்லேயுமே உங்களுக்கு பிடிச்சிருந்த படத்தை நாங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வாரம் உங்கள் கமெண்டோட சேர்த்து நாங்கள் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம். லாஸ்ட் வீக் தேவா சாருக்கு ஒரு ட்ரிபியூட் பார்த்துருந்தோம். அதில் லாஸ்ட்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதோட ரைட் ஆன்சர் வந்து படம் வந்து காதல் சடுகுடு, சாங் வந்து மேகத்தில் ஒன்றாய் நின்றோமே. இந்த வாரம் எந்த செலிபிரிட்டியை பார்க்க போகிறோம், என்னென்னலாம் செக்மெண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற செலிபிரிட்டி தமிழ் சினிமாவில் ஒரு ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு முக்கியமான மியூசிக் டேரக்டர் தான் சொல்லணும். இவர் கெரியரே 2 இன்னிங்ஸாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை விட செகண்ட் இன்னிங்ஸில் ஏகப்பட்ட ஹிட்ஸ் கொடுத்து கலக்கிட்டு இருக்காரு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற செலிபிரிட்டி D.Imman. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் இமான். இவர் 15 வயசுலேருந்து ஒரு கீபோர்ட் பிளேயராக ஒர்க் பண்ணிருக்காரு. 2002 தான் ஃபஸ்ட் டைம் மியூசிக் கம்போசராக இன்ட்ரடியூஸ் ஆனார். ஆனால் அதுக்கு முன்னாடி டெலிவிஷன்ஸில் சீரியல்ஸில் ஒரு முக்கியமான கம்போசர் இவர். கிருஷ்ணதாசிங்கிற சீரியலுக்கு தான் ஃபஸ்ட்டு இவர் கம்போஸ் பண்ணார். இந்த 90s கிட்ஸ்க்குலாம் நல்லா தெரிஞ்ச ரொம்ப பிடிச்ச ஒரு முக்கியமான சீரியல் கோலங்கள். இதில் பாதி எபிசோட்ஸ்க்கு மேலே இவர் தான் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபிலிம் கம்போசர் ஆகி இந்த 17 வருஷத்தில் ஏகப்பட்ட ஹிட்ஸ் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற செக்மெண்ட் 2002 விஜய் சாரோட தமிழன் படத்தில் தான் ஃபஸ்ட்டு கம்போசராக இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. ஃபஸ்ட்டு படத்துலேயே மியூசிக்லாம் நல்லா ரீச் ஆகிற அளவுக்கு பயங்கரமாக போட்டிருந்தார். அடுத்ததாக ஒரு த்ரில்லர் ஃபிலிம். பிஜிஎம்லேயே நிறைய பேருக்கு பயம் காட்டியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் ஒரு அழகான சாங் இருக்குது. கண்டிப்பாக இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு அது ஃபேவரட்னு சொல்லணும். விசில். கடல் நீளத்தில் கண்கள் கொண்ட பெண்ணிடம் செல்வம் சேரும், கரும் கூந்தலின் பெண்கள் தொட்ட காரியம் வெற்றியாகும். சுந்தர் சி சார் டைரக்ஷனில் கிரி படம். இதில் வடிவேலு சாருக்கு வர அந்த வீரபாகு தீம் மியூசிக்கை கண்டிப்பாக யாராலையும் மறக்க முடியாது. ஓகேவா? நீ உங்க அக்காவை வச்சுதானே இந்த பேக்கரியை வாங்கி போட்ட? மானம் கிட்டதானடா நீ. சுந்தர் சி சார் ஹீரோவா நடித்த தலைநகரம் படம் காமெடிலையும் சரி சாங்ஸ்லையும் சரி ரொம்ப அழகாகவே யூஸ் பண்ணியிருந்தாரு. வாத்தியார்ன்ற படத்தில் எனக்கு ரீமிக்ஸும் நல்லா போட தெரியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணியிருந்தாரு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியோட லேடி சூப்பர் ஸ்டார் அனுஷ்கா. இவங்களோட ஃபஸ்ட்டு தமிழ் படம் 2. இந்த படத்தில் மொபைலான்னு ஒரு சாங் இருக்கும். கேட்கவும் அழகாக இருக்கும், அனுஷ்காவை பார்க்கவும் அழகாக இருக்கும். ஐயா வாய பாரு. நெஞ்சுக்குள்ள கேட்கிறே நம் காதல் ரிங் டோனாய் காதுக்குள்ள பேசுறே. தனுஷ் சாரோட ஒன் ஆஃப் த பெஸ்ட் என்டர்டெய்னர் திருவிளையாடல் ஆரம்பம். இந்த படத்தில் இன்ட்ரோ சாங்லேருந்து டூயட்லேருந்து எல்லா சாங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்குள் எனையே ஒளித்து வைத்தாய், சின்ன சின்ன சிரிப்பினில் சிதறடித்தாய். 2009 இந்த ஆல்பமே ஒரு முக்கியமான ஆல்பமாக அமைஞ்சிச்சு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு. மாசிலாமணி. ஓ திவ்யா திவ்யா நீ நடமாடும் நல்லதியா. அடுத்ததாக கச்சேரி ஆரம்பம். இந்த படத்தில் வர அந்த ஐட்டம் சாங்கில் இருக்கிற மியூசிக்கும் ஸ்டெப்ஸும் அப்போவே பயங்கரமாக ரீச் ஆச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு கெரியரே 2 இன்னிங்ஸாக பிரிக்கலாம். அது எப்படி பிரிக்கலாம்னா மைனாக்கு முன்னாடி மைனாக்கு பின்னாடின்னு தான் பிரிக்கணும்.
மைனா மைனா நெஞ்சுக்குள்ள வம்ப பண்ணுரு. மைனா இவர் லைஃபே மாற்றின படம் தான் சொல்லணும். ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லுக்கிற ரவிக்க போட்டு எங்க நீயும் கிளம்பி போற சொல்லு வேகமா, நானும் துணைக்கு வரேன் பேசிக்கிட்டே கண்ணே போவோமா. பிரபு சலமன் சாரோட சேர்ந்து கும்கி கண்டிப்பாக இந்த படத்தில் எதையுமே அவாய்ட் பண்ண முடியாது. கண்டினியூஸாக 2 காமெடி என்டர்டெய்னர், 2துலேயுமே சாங்ஸும் பெருசாக பேசப்பட்டுச்சு. தேசிங் ராஜா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இந்த சாங்கை மிஸ் பண்ணிட்டா கண்டிப்பாக திட்டுவீங்க, அதனால இதையும் கேட்டுருங்க. ரொம்ப நாள் அப்புறம் விஷாலுக்கு ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் கொடுத்த படம் பாண்டிய நாடு. எந்த பெண்ணோடும் 70 காமமே அடி உன்னோடு தோடலையே. தளபதியோட ஜில்லா பிஜிஎம் தீம் சாங்ஸ்னு எல்லா சைடும் பட்டைய கிளப்பியிருந்தார். சக்தி ரம்மி இந்த படத்தில் வர ஒரு சாங்காகவே படத்துக்கு போனவங்கலாம் பார்த்துருக்கேன் நான். கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே. எலக்ட்ரானிக் பீட்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணி பெப்பியாக சாங்ஸ் கொடுத்துருந்த படம் என்னமோ ஏதோ. ஸ்போர்ட்ஸ் பற்றின ஒரு படம். ஒரு சைடு ஸ்போர்ட்ஸு பேஷன்னு படம் ட்ராவல் ஆகும், இன்னொரு சைடு லவ் போர்ஷனாக ட்ராவல் ஆகும். இதில் நிறைய பேருக்கு ஃபேவரட்டாக இருக்கிறது அந்த லவ் போர்ஷனில் வர லவ் சாங்ஸ் தான். இருவர் மட்டும் நனையும் மழையடிக்கும் அவளே அவளே ரசித்து கிடந்து விழிகை வேறாரையும் பார்க்காதே. ஹீரோ ஹீரோயின் ஜானர்னு எல்லாமே இதில் புதுசு. கிட்டத்தட்ட சாங்ஸும் கேட்குறதுக்கு ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. கயல் தண்ணீரிலே காவியம் கண்ணீரிலே ஓவியம். ஒரு நல்ல ரொமான்ஸ் காமெடி படத்துக்கு சாங்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ப்ரூவ் பண்ண படம் ரோமியோ ஜூலியட். இதயம் தன் போக்கிலே அவன் பின்னே போக உடலோர் கூடன இவன் முன்னே வாழ. விஷால் சுசீந்திரன் காம்பினேஷனில் இன்னொரு கமர்ஷியல் சக்ஸஸ். கிட்டத்தட்ட பிஜிஎம்லேயே மிரட்டி விட்டுருந்தாரு பாயம்புலி. சார், அவர் வீட்டில் இருந்து வண்டி கிளம்பிருச்சு சார். சிவகார்த்திகேயனுக்கு இன்னொரு பெரிய ஆல்பம் மீட் கொடுத்தாரு, இந்த டைம் ரஜினி முருகன். செல்ல குட்டி பொண்ண காண சிலையாக நிக்கிற வாடி. இந்த படத்தை கிராஃபிக்ஸ்க்காக என்னதான் ட்ரோல் பண்ணாலும் இந்த சாங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக யாராலையும் ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு மெலடி இருக்கும். ஏதோ தவறானது மாதிரி நீயோ என பார்க்காத ஆசை நிறைவேறுற நாளுல காத்த தசமாத்தாத. இவரோட 100வது படம் டிக் டிக் டிக். அதனாலே ஸ்பெஷலாக இவனை வேற பாட வச்சிருந்தாரு. அவ்வத்தின் புலி மொண்டு மாகம் செய்யாது அவ்வானில் எங்கே மழை. ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஃபேமிலி என்டர்டெய்னராக எல்லாரையும் என்ஜாய் பண்ண வச்ச படம் கடைக்குட்டி சிங்கம். சாமி சத்தியமா ஒன்ன விட்டு வாழ தோணல. தலையோட சேர்ந்து ஒர்க் பண்ண ஃபர்ஸ்ட் படம். சாங்ஸ்லேயும் பிஜிஎம்லேயும் வேற லெவலில் எனர்ஜி கட்டியிருந்தாரு விஸ்வாசம். மறுபடியும் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர், இந்த தடவை சிவா கூட நம்ம வீட்டு பிள்ளை. கும்முரட்டப்பற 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 கும்மர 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 கும்மரா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்பெஷல் மென்ஷன் ஈமான் சிங்கர். என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா. ஒரு கம்போசராக மட்டும் இல்லாமல் சிங்கராகவும் நிறைய சாங்ஸ் பாடி ஹிட் கொடுத்துருக்காரு. அவன் என்ன பேசுவான் அது என்ன தோணுது. இவர் வாய்ஸ்க்குனே தனியாக ஃபேன் பேஸ் இருக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பெஷல் மென்ஷன். கண்டிப்பாக இந்த ஸ்பெஷல் மென்ஷன் ஒரு கொடுத்தே ஆகணும். ஏன்னா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நிறைய நியூ டேலண்ட்ஸை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. வருவது ஒரு முறை உலகிலே இதை அறிகிற மனிதனும் கடவுளே.
சிங்கிங் டேலண்ட் இருந்தால் போதும், வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஆவி பறக்கும் டீ கடை. ரீசெண்டாக திருமூர்த்தின்னு ஒருத்தர் பாடின சாங் சோஷியல் மீடியாலலாம் வைரல் ஆச்சு. அதை பார்த்த இமான் அவரோட டேலண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த படத்தில் அவரை பாட வைக்கிறாரு. அலைகடலில் நடுவே அலைந்திடவா தனியே படகெனவே உனையே பார்த்தேன் கண்ணே. நம்ம பார்க்க போகிற அடுத்த செக்மெண்ட் சரத் வாய்ஸில் நீங்கள் கேட்க போகிற சாங்ஸ். அழகை நீட்டி ஆலை இழுத்தாய் அச்சத்தாலே ஆசிர்வதித்தாய் பார்த்த பார்வையில் பச்சை குத்தினாய் பயந்த விழியினால் பைத்தியம் செய்தாய் உந்தன் பின்னால் நான் வருவேனோ என்னன் பின்னால் நீ வருவாயோ சாலை கடக்க முடியும் முன்னால் உன்னை கடக்க முடியாதென்னா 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 யார் இந்த முயல் குட்டி இப்போது தூரவில்லை என்றாலும் வானவில்லை உன்னால் ரசிக்கிறேன் தன்னால் சிரிக்கிறேன் கண்ணாடி போன்ற நெஞ்சில் கல்லறிந்து போகிறாய் வாழாத நாளை கூட சேர்த்து வாழ வைக்கிறாய் அருகிலாருக்கும் அருவினே அன்பே உனது அன்பில் நனைய பிடிக்குதே முன்னாள் காதலி என் முன்னாள் காதலி எவனோடு போகிறாய் போய் நீயும் வாழடி வலி இருந்தும் சோகம் இல்லை உன்மேல் துளி கோபம் இல்லை பெண்ணே நீ இல்லாமல் என் எதிர்காலம் தூரம் இல்லை. நம்ம பார்க்க போகிற அடுத்த செக்மெண்ட். இந்த செக்மெண்ட்டில் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய சாங்கோட லிரிக்ஸ் என்னென்னா, யாரும் தீண்டிடா இடங்களில் என் மனதை தீண்டினாய் யாரும் பார்த்திடா சிரிப்பினாய் என் இதழில் தீட்டினாய். இந்த லிரிக்ஸோட சாங்கு படம் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் ஈமானோட ட்ரிபியூட்டை பார்த்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்த ஈமான் சாங்கை நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வாரம் நாங்கள் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உல்ஃபேக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வாரம் வேற ஒரு செலிபிரிட்டியோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நிஷாந்த்.